ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் தமிழ் அழகும் மறைக்கும் சேனல். இந்த வீடியோல நாம இருமலை விளையாடுற தேங்காய் பாலை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தேங்காய் பாலோட நன்மைகள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு கப் தேங்காய் பால்ல உடம்புக்கு அன்றாடம் தேவைப்படுற இரும்புச்சத்துல 25% கிடைச்சிடுதுங்க. வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் 3 முறை தேங்காய் பால் குடிச்சிட்டு வரவங்களுக்கு தசை நரம்புகள்ல ஏற்படுற இறுக்கத்தன்மை தளர்ந்து உடலுக்கு பலத்தை கொடுக்குது. தேங்காய் பால் உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு ஆற்றலை உறுதியா வச்சு அடிக்கடி ஏற்படுற சளி மற்றும் இருமலை விரட்டி அடிக்க ஹெல்ப் பண்ணுது. அதனால மறக்காம உங்களோட உணவுல வாரத்துல 3 முறை தேங்காய் பாலை சேர்த்துக்க மறந்துடாதீங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம இந்த தேங்காய் பாலை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றோம் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப உங்களை நான் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, signing off. This is me Karthi from Health and Beauty Tips Tamil Alagum Araikkum channel. Thank you so much. Bye. Take care.